वेलकम फ्रेंड्स इनकी वो चिन्ना माड़ी तोटते पी ना उमिकपे ना अभी चड़ा वे अब ना उमिकपे फर्स्ट वो सैडल पाकल अदा चेनल सब्सक्रेबा सब्सक्रेबिको पकड़ बेल ईकोन प्स्को इकड़ वीडियो नोटिफा वांग वीडियो को फर्स्ट ना इत सैडल इं फर्स्ट वो सुंडका चेड़ी वचर सुंडका चेड़ी ले इप्पदा वंदु पू उट्रुकु मल्ला काई पुडिकों अड़त्त इदु वंदु एल्लार्को तेरियों उत्त संबर्ती इदु वंदु डिसंबर पू इंगे वंदु मल्ली इरुकु इदु वंदु उत्त मल्ली अंद अडुक्कु मल्ली सोल्वांगल्ला अंद मल्ली इदुवुम ओरु मल्ली इदु वंदु परंडा परंड कोड़ीपोदु इंगे वंदु ना कीरे वेदा पोट्टु वच्चिरुक्केन इन्नो तुलुर्क्कल इंगे वंदु इदु मुल्ल जादी पू ना वच्चिरुंदेन जादी पू वच्चिरुक्कदले वंदु कोंजम अंद पप्पाळी पळम इदु इरुक्कल अदु वलरुदु एप्पडिन तेरियल पाक्कलाम वलर्ंददुक्कु अप्पुरम पाक्कलाम इदु वंदु मरुदाणी इंगे पच्चमिळगा चेडि इरुक्कु इदु वंदु गुंडु पच्चमिळगा नीटा वलराधु गुंडु कोंजम பச்சமளக வந்திருக்கு பாருங்க இங்க வந்து கத்திரிக்கா இது வந்து ஊதா கலர் கத்திரிக்கா இது பாருங்க மூணு கத்திரிக்கா வந்திருக்கு இது வந்து முடக்கத்தங்கீரை முடக்கத்தங்கீரை இது வந்து தூதுவளை தூதுவளை வந்து சளிக்கு ரொம்ப நல்லது இது இன்னொரு கத்திரிக்கா नीट कत्रिका पच्चेले नीट कत्रिका मतलब मून एड़तले काय विट्रुकु इंगे इदो इदो पेरसा इरुक्कु पारुंगा इदोडवे पेरसा वरुम कत्रिका इंगे ना वेदा पोट्रुकें इदले ना वेदा पोट्रुकें इदु बट्रोस इदु वंदु नम्म लेमन चेडी इदु इप्पदा ना कट पन्नी विट्टु ट्रिम पन्नी विट्टु वलरुदु कोंजम काय वरुम्बोधु ना कामिक्किरेन उंगलुक्कु इंद बॉक्सले ना वंदु वेदा पोट्टु वच्चिरुक्कें इत वो तरी कल इं वना अदीना तंडल अट वाले इतमी वंर इत व अन्नाची पलम अन्नाची पलम मेल अट्ठे कुछ और रेना वो तेल वा की वेर विड आरमचर अड़ ना वचर ना इतनी वैचद पाकल एक वाटी वलरदानु इे मु ना मुड़कीट अब इत वो मदल पलम पलत इतना मोट उठर पाकल का काय पिटा वो अनिल सापटे और कायर अनिल सापटी निक वो इन आलोवेरा चड़ी वो इतना वो वीटल पा इतमी पूतकटे इवती नाल मण पूटे अभी नम्ब वीटल पॉसिटिव एनर्जी अर्थम इलेना एद नेटिव अब आना इतमें पूतटे पाक रोम नम्बे और पॉसिटिव फीलिंग इत वो आलोवेरा चड़ी आलोवेर इन आलोवेरा इतना नित्यम ना ट्रिम पड़ी वचरें इतिया वरमाटेंगे आना सीकर पू विटद वराम सीकर पू विटद पर चल को सीकर पू विटद इत मर ना इतना और सिक्स मंथ्स आवि ना कले विटर इत वर्ष वराद नू वरा अर्षम वो पाकल इतलिए वह पचमिग से पटर इत वो नीट पचमिगरीदा पचमिग उ रे पचमिग विटर मतदा पू विटर काय पिटिब ना कामिक्रे वो अरलीपू इत अरलीपू इं वो ना मुर मर वे अंद पक इत वणि करामणि वन पर ना इत को ऐती कटो इन ना पिड़ों अब फा इत व नोचियले इत नोचियले इत व इन वह और अद से हाइब्रिड से कलर वो पूत इो इं मोट विटर ना पूत इत वो ना मुलंगीटर इूड फुला मुलंगी वो उदा तरल ना कामिका इतना मुलंगी पिछड़ी वेरल
இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல முள்ளங்கி நம்ம எடுத்துடலாம். இங்க வந்து ஒரே இதுல வந்து நான் கருந்துளசியும் ஒரு பூ வகையும் நான் வச்சிருக்கேன். இந்த இது ஃபுல்லா நான் புதினா போட்டிருக்கேன். புதினா நல்லா வளர்ந்துருக்கு, எடுக்கணும். இது வந்து ரோஜா, நான் அதை காஞ்சிருச்சு, கொஞ்சம் அதை ட்ரிம் பண்ணி விட்டோன்னா கொஞ்சம் வளர்ந்துரும். இங்கே வந்து இங்கேயும் நான் கத்திரிக்காய் செடி போட்டு வச்சுருக்கேன். இது சாம்பிளிங் வாங்கி நான் போட்டிருக்கேன். இதில் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரை இல்லை, இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து ஒரே ஒரு இதில் தான் வளர்த்தேன். இப்போ எல்லா இடத்துலையும் வந்துருச்சு இந்த பொன்னாங்கண்ணி கீரை. இது இன்னொரு வகை ரோஜா. இது வந்து தண்டுக்கீரை, சிவப்பு தண்டுக்கீரை. நான் மூணே மூணு செடி தான் இதில் வச்சுருக்கேன். விதை போட்டு வளர்த்தது தான் இப்போ இவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு. இது வந்து குடமிளகா. நான் முன்னாடி வீடியோவில் காமிச்சேன்ல குடமிளகா, இந்த இன்னொரு ஒரு இது விட்டுருக்கு பாருங்கள். இல்லை நல்லா பூ விட்டுருக்கு. இன்னொரு அடுத்தது வந்து ஒரு இது வருது, பார்க்கலாம் எப்போ எப்படி வளருது. இங்கே கூட ஒரு பூ விட்டுருக்கு பாருங்க, இங்கே கூட ஒரு காய் வருது, பார்க்கலாம். இது வந்து வாழை மரம், எனக்கு ரொம்ப பிடிச்ச செடி. இதில் வந்து கண்ணு விட்டுருக்கு பாருங்கள். வீட்டில் வந்து வாழை மரம் விற்று கண்ணு விட்டால் ரொம்ப நல்லது வீட்டுக்கு. இல்லை கண்ணு விட்டுருக்கு. இது கொஞ்சம் வளர்ந்ததுன்னா நான் எடுத்து இன்னொரு ஒரு இதில் போட்டுருவேன். இங்கே வந்து கீரை விதை போட்டு வச்சுருக்கேன். இப்போ தான் கொஞ்சோண்டு வந்திருக்கு, பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் என்ன கீரைன்னு பார்க்கலாம். இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. இந்த இதில் மட்டும்தான் நான் பொன்னாங்கண்ணி கீரை எடுத்து வச்சேன். இப்போ நிறைய இதில் வந்துருச்சு பொன்னாங்கண்ணி கீரை. இப்போ இது வந்து கொஞ்சம் வளர்ந்துச்சு. இப்போ நாளைக்கு எடுத்து நான் பொரியல் மாதிரி பண்ணிடுவேன். நாளைக்கு நான் பண்ணும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கேயும் நான் மிளகா போட்டிருக்கேன். மிளகா பாருங்கள், இந்த ஒரு மிளகா இருக்குது, இங்கே ஒரு மிளகா, அங்கே வந்து காஞ்சிருக்கு. இது வந்து வெங்காயத்தால், இது வந்து இன்னொரு ஒரு முல்லை. இதுலேயும் பொன்னாங்கண்ணி கீரை கொஞ்சம் கொஞ்சம் வளருது பாருங்கள் இந்த இதில். இது வந்து நம்ம நாட்டு செம்பருத்தி சொல்லுவோம்ல, அடுக்கு செம்பருத்தி. இப்போ வாங்கி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரே ஒரு பூ விட்டுருக்கு. இவ்வளோ தான் என்னோட மாடி வீட்டு தோட்டம். சின்னது தான், எனக்கு இன்னும் வந்து நிறைய வளர்க்கணும்னு ஆசை. இது வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருக்கனால எங்களுக்கு பயம், எங்கள் வெயிட் ஏறிடுச்சுன்னா கஷ்டமோ, அது மாதிரி கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன செடிங்களை நான் போட்டு வளர்க்குறேன். உங்கள் வீட்லேயும் வந்து எதனா ஒரு செடியோ இல்லை ஆலோவேராவோ இல்லை எதனா ஒரு செடியை வந்து வளருங்க. ஏன்னா வந்து இது ஒரு ஈவினிங் டைம்லேயோ இல்லை வந்து ரொம்ப நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் போது இந்த இடத்துல நம்ம வந்து உட்காந்துருந்தாலே நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். இந்த புதினா மாதிரி இருக்குல்ல, அந்த புதினாலாம் வந்து குழந்தைங்க கையிலேயே வந்து நம்ம நட்டவில்லை. நான் செடி எதுவுமே நான் நடமாட்டேன், என் பாப்பா கிட்ட தான் கொடுத்து நட வைப்பேன். அவளை வைக்க சொல்லும் போதே அவளை மனசில் நினச்சிக்க சொல்லுவேன், எதுவுமே இதுவாகக்கூடாது, பட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வை பாப்பா அப்படின்னு. ஸோ குழந்தைங்களுக்கு நம்ம இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கலாம். ஒரு இப்போ கத்திரிக்காய் இந்த மாதிரி செடிங்கெல்லாம் நம்ம வளர்த்தோம்னா நம்மளுக்கு டெய்லியும் எனக்கு கத்திரிக்காய் அந்த செடியிலேருந்து எடுத்தேன்னா எனக்கு ஒரு நாளைக்கு குழம்பு செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பொன்னாங்கண்ணிக்கீரை இது எடுத்தேன்னா எனக்கு கரெக்டாக இருக்கும், ஒரு நாளைக்கு நான் பொரியல் செஞ்சிடலாம். முள்ளங்கி வந்து நான் எடுத்துக்கிட்டு அந்த கூடை ஃபுல்லாக வளருது வந்து நான் எடுத்துக்கிட்டு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வீட்டுக்கும் கொடுத்துருவேன் நான். ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம அது வளருது, அதுலேருந்து காய் பிடிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோதான், இதுதான் என்னோடய சின்ன மாடி வீட்டு தோட்டம். ரொம்ப பெருசுலாம் இல்லை, எல்லோரும் நிறைய ரொம்ப பெருசு வச்சுருப்பாங்க. அது பார்க்கும்போது எனக்கும் ஆசையாக இருக்கும். இன்னும் நான் செடிங்கள்லாம் போடும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு ஒரு நல்ல வீடியோட இன்னொரு நல்ல இன்ஃபர்மேஷனோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.